ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு என்ன காட்டுறேன்னா ஒரு பவுச் காட்ட போகிறேன். இந்த பவுச் வந்து நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஏன்னா வந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து மே மாதம் வந்து எடுக்கிறேன். ஏன்னா வந்து ஏன்னா வந்து மே மாதம் வந்து ஸ்கூல் முடிஞ்சு எல்லாம் லீவெல்லாம் முடிஞ்சு எல்லாருமே ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ வந்து எல்லாருமே நிறைய புதுசாலாம் திங்ஸ் கொண்டு வருவாங்க. அந்த புது திங்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. சில பேர்லாம் பழைய திங்ஸ் கொண்டு வருவாங்க. நான் வந்து புது திங்ஸ் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் நான் புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். நான் வந்து பேக்கெல்லாம் வாங்கலை, நிறையா வாங்கலை, கொஞ்சம் இந்த ஒரு மட்டும்தான் புதுசாக பொருள் வாங்கியிருக்கேன். பேக் வந்து நான் எப்போயோ வாங்கிட்டேன். அதுவே காலேஜ் படிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா பெரிய பேக் மாதிரி இருக்குது. இப்போ வாங்கின மாதிரிக்கே தான் இருக்குது. அதனால் இது நல்லா பழசானதுக்கப்புறமா வாங்கிக்கலான்னு நான் விட்டுட்டேன். அதுக்கு பதிலாக நான் பவுச்சு வாங்கியிருக்கேன். நான் வந்து இப்போ நார்மலாக யூஸ் பண்ணுறது பென்சில் பாக்ஸஸ் தான். ஆனால் வந்து நான் பவுச் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து எதுக்காக கீச்செயின் போட்டிருக்கேன்னா இதுதான் என்னோடய பவுச்சுங்கிற அடையாளம். ஏன் அடையாளம்னு பார்த்தீங்கன்னா இதில் என்னோடய நேம் போட்டிருக்கு. என்னோடய நேம் போட்டிருக்கு. அதனால் வந்து யாருமே என்னோட இதை திருட முடியாது. இந்த கீச்செயின் போட்டிருக்கு. சில பேர் எங்கள் ஸ்கூலில் வந்து திருடும் போது அந்த கீச்செயினை வந்து எடுக்க முடியாத அளவுக்கு நான் போட்டிருக்கேன் ரைட்டாக. அதனால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா என்னோட நேம் இருக்கிற மாதிரி ஒரு கீச்செயின் மாட்டியிருக்கேன். அது எப்படி என்னோட நேம் இருக்கிற மாதிரி கீச்செயின் வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்னோடய 8th பர்த்டே அப்போ கொடுத்தது. அதனால் வந்து நான் வந்து இதை இப்போ வரைக்கும் பத்திரமா வச்சுருந்து என்னோடய பழைய ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பேக்கில் வந்து மாட்டியிருந்தேன். சரி இது உதவும்னு சொல்லிட்டு இப்போ இந்த பவுச்சில் வந்து இதை மாட்டி வச்சுருக்கேன். இங்கே இருக்கிற கீச்செயினுக்கும் இங்கே இருக்கிற பெரிய கீச்செயினுக்கும் ரொம்பவே நிறையா சேமாகவே இருக்குது. ஹார்ட் ஷேப்லேயும் இருக்குது, இங்கேயும் ஹார்ட் ஷேப் இருக்குது. அதுவும் சரியாக போச்சுன்னு நான் வாங்கிட்டேன். இதில் வந்து நம்மளுக்கு ஒரு கேட்டுக்கு ஷேப்பில் ஒரு பொம்மை மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு வந்து இங்கே அதுக்கு ஐஸ் எல்லாம் கிடையாது. இங்கே வந்து ஜிகுனா இருக்குது. நம்ம எப்போல்லாம் பவுச்சு திருப்புறோமோ அந்த ஜிகுனா இந்த பக்கம் வரும். இப்போ பவுச்சு இந்த பக்கம் வச்சோன்னா அந்த ஜிகுனா இங்கே இந்த பக்கம் வரும். பட் நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் பார்த்தீங்களா கொஞ்சம் தான் வரும் பாருங்கள். போக தான் நிறைய வருது. நான் எனக்கு தெரிஞ்சவங்களால் அதை பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே வந்து நம்மளுக்கு நியூ ஃப்ரெண்டுன்னு போட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் காட்டுறது வந்து ஒரு ரோபோ பென். இந்த ரோபோ பெண்ணை வந்து எவ்வளோ ரூபான்னு பார்த்தீங்கன்னா 160 rupeesன்னு பின்னாடியே போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த ரோபோ பெண்ணில் வந்து என்னென்னா இந்த ரோபோ பென் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்றதை உங்களால் பார்க்க முடியும். இதுக்கு காலில் தான் வந்து பென் இருக்குது. 2 பென் இருந்தது. பட் ஒரு பெண்ணை நான் தொலைச்சிட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் எழுதிட்டு இருந்தப்போ இதே போல் பென் வந்து இந்த காலில் இருந்தது. பட் அந்த அடுத்த நாள் பார்க்கும்போது அந்த பென் அங்கே இல்லை. அதனால் நான் ரொம்ப சோகமாயிட்டேன். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு இந்த ஒரு பெண்ணாவது காட்ட முடிஞ்சதுன்னு காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள் இந்த பென். அதே மாதிரி இதோடைய தலையை கூட இந்த மாதிரி பின்னாடி முன்னாடி திருப்பிக்கலாம். ஓகேவாங்க, அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, இதோட இன்னொரு பீஸ் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இதோ இருக்கு. சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு இந்த பென்சில் நான் காட்டுறேன். இந்த பென்சில் வந்து ரொம்ப சூப்பரான பென்சில். எனக்கு இந்த பென்சில் மாடல்களையே இந்த பென்சில் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த பென்சிலை வந்து நிறையா நான் போர் கேம் மாதிரிலாம் எப்படின்னா அந்த போர் நடக்கும்ல அந்த மாதிரிலாம் விளையாடுவேன். அதுக்காகவே இந்த பென்சில் நான் வாங்கினது. இது ஒன்றா செட் பண்ணோன்னா நம்மளுக்கு இவ்வளோ பெரிய பென்சில் கிடைக்குது. உங்களால் பார்க்க முடியும். நிறையா பீசஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்க்கலாம் வாங்க. இந்த பென் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் கொஞ்சம் பேர் தான் கொஞ்சம் வியூஸ் தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பேர் வியூவர்ஸ் தான் பார்த்துருப்பீங்க. வாங்கிக்கிறது கூட கொஞ்சம் பேர் தான் பார்த்துருப்பீங்க. நிறையா பேர் வந்து இங்கே சென்னையில் வந்து ஒரு வெரைட்டி சென்டர்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க அந்த கடைக்கு போய் பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து 10 கலர்ஸ் பென். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு டே எங்களுக்கு வந்து ஏப்ரல் மாதமே வந்து ஸ்கூல் வந்து 5th ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ நான் 5th போகிறேன். 4th முடிஞ்சு 5th போகிறேன். அப்போ வந்து இந்த பேட்ச் கொடுத்தது. ரொம்ப நாளாக இந்த மாதிரி பேட்ச் கிடைக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி இந்த மாதிரி பேட்ச் கிடச்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி பென் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வாங்கியிருக்க மாட்டேங்க சில பேர்லாம். இது மாதிரி குண்டாக ஒரு பென் இருக்கும்.
பட் அதில் வந்து இந்த மாதிரி அழகழகாக லைட் எல்லாம் எரியாது பார்த்துருக்கலாம். இது வந்து ருபீஸ் எவ்வளோன்னா 70. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா அது மேலே இன்னும் கொஞ்சம் நான் கேட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எரேசர், அவகேடோ ஃப்ரூட் எரேசர். போனோம் இங்கே ஒன்று காணோம். அது எப்போவுமே அப்படி தான் கண்டு விழுந்துருது, என்னன்னே எனக்கு தெரியல. செட் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. நான் ஆல்ரெடி நிறைய அழைச்சிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சும்மா வீட்டில் இருக்கும்போது போர் அடிக்கும்போது பண்ண கிராஃப்ட் இது. இந்த வீடியோ வந்து கொஞ்ச நேரம் தான் உங்களுக்கு காட்ட முடியும். இது வந்து நான் வந்து என்னென்னா நம்பர்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு சில நேரங்களில் நம்ம திருப்பறதுக்கே நம்மளுக்கு இது குழப்பம். அவ்வளோதான்.